குளிக்காம இருக்க? ஏன் குளிக்காம இருக்க? குளிக்க சொன்னா குளிக்க மாட்டீங்களா? நோ. எதுக்குமா அவளை அச்சினுக்குற? குளிச்சு 3 நாள் ஆகுது. குளிக்க சொன்னா குளிக்க மாட்டேன்றாங்கடா. குளிச்சு 3 நாள் ஆகுதா? அம்மா அதுக்கெல்லாம் ஏன் அடிக்கிற? பாவம் குழந்தைங்க அடிக்காதம்மா. ஒழுங்கா போய் குளிங்க. வித்தனால கருணவன் அவ்வளவு சப்போர்ட் பண்ணிட்டு போதா? ஆமா, இவன் ஒண்ணு அவ்வளவு நல்லவே இல்லையே. The next day. மா குளிச்சிட்டு வந்துடுறேன். டே வாடா, அவன் என்ன பண்றான் பார்க்கலாம். அப்போ இவ்வளோ சில்லுன்னு இருந்தா எப்படி குளிக்க முடியும்? மனசாட்சி இல்லாதவங்க தினமும் குளிக்க சொல்றாங்க. இன்னைக்கும் குளிக்காமையே போயிட வேண்டியதுதான். அதான் நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்கு. அடா பாவி, தினமும் இப்படிதான் பண்றியா? உன்னை என்ன பண்ற பாரு. குளிச்சா மாதிரியே காட்டுற வேண்டியதுதான். A few minutes later. அப்பா அடி குளிச்சாச்சு. அப்பா தினமும் குளிக்க வேண்டியது இருக்கு. என்னாச்சு உங்களுக்கு? என்ன இப்படி பாக்குறாங்க? என்னம்மா இன்னைக்கு இவங்க குளிக்கலையா? அவங்க குளிக்கிறது இருக்கட்டும், நீ குளிச்சியா? குளிச்சனே. நேத்ரா இத என்ன மாதிரியா இருக்கு? உன்ன மாதிரி இல்லடா, அது நீதான். குளிர்கானல்ல அதான்.